வாழைப்பூ வடையை துவரம்பருப்பில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் துவரம்பருப்பை 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிறேன். எனவே 6-7 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாயை 4 சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நம்ம கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இது கூட பாசிப்பருப்பை நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூவை வாஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம இதை வடை மாதிரி தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வடை மாதிரி தட்ட வரல, அதை உடையுது அப்படின்னாக்கா கொஞ்சமாக கடலை மாவை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. கடலைப்பருப்பில் செய்யணும்னு அவசியம் இல்லை, துவரம் பருப்பில் கூட செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்